ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்குறோன்னா இப்போ R15 V2க்கு போர் மாற்றிட்டுருக்கோம். சரிங்களா? ஸ்மோக் வந்துச்சு, அதனால் காய்ச்சும் போர் வந்து சீஸ் ஆகிருக்கு. போர் வந்து மாற்றிட்டேன். நெக்ஸ்ட்டு ஹெட்டு மாட்ட போகிறேன். ஓகேங்களா? புது போர் மாட்டியாச்சு. பழைய பிஸ்டன் ஃபுல்லாகவே கார்பன் ஆகிட்டுருக்கு. இது பழைய போரு. ஓகேங்களா? போர் ஸ்கோர் ஆனது உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் வந்து ஹெட்டு மாட்டியாச்சு. டைமிங்லாம் வச்சுட்டேன். டைமிங் செக் பண்ணிங்க. இதுதான் R15 V2க்கு டைமிங்கு. ஓகேங்களா? தேங்க்யூ.